இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன். 2 பிளாக் ஹோல்ஸ் ஒன்னோட ஒரு மோதுனா எப்படி சத்தம் கேட்கும்? நீங்கள் நினைப்பீங்க ஏதோ பெரிய சூப்பர் எக்ஸ்ப்ளோஷன் அப்படியே சத்தம் கேட்கும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அதுதான் கிடையாது. இப்போ நான் காட்டுற வீடியோ கிளிப்பில் பிளாக் ஹோல் 2 ஒன்று மோதுனா எப்படி சத்தம் இருக்குன்னு பார்க்கலாம். ஏதோ வாட்டர் டேப்லேருந்து தண்ணி சொட்டுற மாதிரி சத்தம் கேட்குது. இந்த மாதிரி ஸ்பேஸில் இருக்க சவுண்டுக்குன்னே ஒரு ஷார்ட்ஸ் போடுறேன். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பக்கத்தில் இருக்க பில்லைக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்க ஆப்ஷன் போடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு ஷார்ட்ஸ் அண்ட் வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். டாட்டா பாபாய், see you.